Hi guys, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாம்சங்கோட கன்வெர்ட்டபிள் மாடல் 256 லிட்டர் ரெஃப்ரிஜரேட்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ சாம்சங்கோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜோட விலை 38,000 ரூபாய். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 28,500 ரூபா கொடுக்குறதும் இல்லாமல் தம்பி அதை கொடுறா போச்சோட 500 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் நம்ம காம்ப்ளிமெண்டல் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ கைஸ் இந்த ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ரேட்டிங்கோட ரெஃப்ரிஜரேட்டர் ப்ளஸ் இந்த கம்ப்ரஸர் வாரண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அது 20 வருஷம் கொடுக்குறான் சாம்சங் வெப்சைட்லேருந்து. அதே நம்ம கடையிலையும் கொடுக்குறோம். ப்ளஸ் இதுக்கு 1 வருஷம் காம்ப்ளிமெண்ட்டாக வாரண்டியும் கொடுக்குறான். அந்த வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் மாடலு. நீங்கள் காய்கறிலாம் அதிகமாக இருக்குது நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை கன்வெர்ட் பண்ணி ஃப்ரிட்ஜாக ஸோ இதில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப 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 கேப்பபிளான ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் இது. ஸோ கைஸ் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ் நிறைய பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டிஸ்கவுண்ட்டில் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் நிறைய அதிக லிட்டரில் நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜஸ் இருக்குது. கைஸ் இந்த ஃப்ரிட்ஜை இந்த ரேட்டில் ப்ளஸ் காம்ப்ளிமெண்ட் கிஃப்டோட சென்னையில் யாராலையும் தர முடியாது. ஸோ கைஸ் இந்த மாதிரி நல்ல டிஸ்கவுண்ட் உள்ள ஃப்ரிட்ஜஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ மேலே தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஸ்டோரை வந்து டைரெக்டாக விசிட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ கைஸ்.